வெளியூர்லேருந்து நம்ம சொந்த ஊருக்கு போக போகிறோம்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும்ல. ஏன்னா தான் நம்ம ஊரை விட்டு நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நம்ம சொந்த ஊரில் வாழ்ந்த அந்த வாழ்க்கை மாதிரி எந்த வாழ்க்கையும் வராதில்ல. நான் ஏன் இங்கே வந்தேன், ஏன் இப்போ திரும்பி போகிறோன்ற கதையை பார்ப்போம். என் பேர் சஞ்சய். நான் இன்றைக்கி இங்கே தனியாக உட்காந்துட்ருக்கேன்னா அதுக்கு காரணம் ஒருத்தி. அவள் பேர் ரம்யா. எஸ், அதுக்கு காரணம் என்னுடைய காதல், என்னுடைய அன்பு. காதல் பல பேருக்கு ஒருத்தர் யாருன்னு புரிய வைக்கும். ஆனால் என் காதல் நான் யாருன்னு எனக்கே சொன்ன காதல், உண்மையான ஒரு காதல். டேய் சஞ்சய், ஆள் வெளியே போகுதுடா. டேய் வாடா வாடா, ஏந்து வாடா. டேய் அவளுக்காக ஓட ஆரம்பிச்ச என்னோடய வாழ்க்கை கடைசி வரைக்கும் அவளுக்காக மட்டும்தான் ஓடணும்னு நான் நினச்சேன். அவளுக்காக அவளோட காலேஜ்லேயே போய் ஜாயின் பண்ணேன். அன்றைக்கி என் காலேஜோட ஃப்ரெஷர்ஸ் டே. ஃபஸ்ட் டேன்றதுனால நாங்கள் எல்லோரும் காலேஜுக்கு போனோம்.
இங்கே தான் அவள் படிக்குதாடா? இல்லை உள்ளே போகலாமாடா? போகலாம் போகலாம். மச்சான் அந்த பொண்ணு வட. அன்னையிலேருந்து என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக லவ் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டா மட்டும் போதும், அவள் பார்க்குறப்ப மட்டும் இல்லை, நம்மளை பார்க்குறப்பே கெத்துன்னு காமிச்சுப்போம். அதுக்கப்புறம் அவள் எப்பவுமே என் லைஃப்லேருந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு மட்டும் தோணுச்சு. சீரியஸா சொல்லலாம், ஹாப்பி சென்டர் தானா? பார்த்தா ஃப்ரெண்ட் மாதிரி இல்லையே. சத்தியமான ஃப்ரெண்ட் தானா? லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் அன்னைக்கு அவகிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு வந்தேன். எதுக்காக இந்த காலேஜ் வந்து சேர்ந்தீங்க? ஒருத்தவங்களை பார்க்கணும், அதுக்கோசம் வந்திருக்கேன். பாத்துட்டீங்களா? பார்த்தாச்சு. அவங்க கிட்ட எதுவும் சொல்லணுமா? சொல்லணும். சரி, நான் போயிட்டு வரேன். நான் உனக்கு ஃப்ரெண்டா? நான் ரோட் ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டா கொண்டுருவேன். உருகும் உயிரே உன்னாலே நான், உலகமே நீயே எனக்காகத்தான். மழையாய் வந்து மனதை நனைத்தாய், மருத நிலம் போல மலர்ந்தேன் நான். கண் மூடும் நேரம் கூட கனவெல்லாம் நீயேதான். கை பிடித்த நொடியில் என் காலமே நின்றதேதான். முதல் பார்வை பட்ட நொடியில் மனசு திசை மாறிவிட்டதே. உன்னென் சிரிப்பு சாயலில் என் சோகங்கள் கரைந்து விட்டதே. சொல்லாமல் பேசும் கண்கள் சொந்தம் கோரும் நேரம். உன்னிழலில் நாளில் நாள் பெரிவரும் பேரம். தென்றல் வந்து தீண்டும் போது உன் வாசம் தான் வீசுதே. தெரியாமல் என் உள்ளம் பெயரை தாசுதே. உன் தோளில் சாயும் நொடி உயிர் முழுதும் நிம்மதி. இந்த ஜென்மம் போதுமடி உன்னோடு தான் வாழ்வதி. உருகி உருகி போ
வேண்டுமே இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும் இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜன்மம் வேண்டும் என்ன சொல்ல போது